Hi viewers, praise God. Welcome back to Tamil Cruise World's vlog. As the cruise shipல ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட் தான் ஹவுஸ்கீப்பிங் டிபார்ட்மெண்ட். ஸோ இந்த ஹவுஸ்கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ல நம்ம எப்படி ஜாயின் பண்ணலாம், என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வேணும், சேலரி எப்படி, ப்ரொமோஷன்லாம் எப்படி, அண்ட் இந்த க்ரூஸ் லைன் இண்டஸ்ட்ரியில எந்த கம்பெனி ஹை பே கொடுக்குது, க்ரூஸ் லைன்ல ஜாயின் பண்றதுக்கு ஏஜென்சில என்னென்ன எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனல் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, என்னுடைய பேர் ராஜு. இந்த சேனல் நம்ம ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி இருக்கிற க்ரூஸ் அண்ட் ஹோட்டல் லைனை பத்தி தான் பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முக்கியமா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதுல ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க நம்ம வெயிட் பண்ணாம வீடியோல போலாம். ஸோ இந்த வேர்ல்டுல பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப் கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50ல இருந்து 100 டிஃப்ரெண்ட் கம்பெனில இருக்கு. பட் எல்லா கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் டிஃப்ரெண்ட் ஆகும், சேலரி. சேலரி வந்து நான் மினிமம் டு மேக்ஸிமம் சேலரி எவ்வளவு அப்படின்றத சொல்றேன். சோ இந்த வீடியோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா குவாலிஃபிகேஷன். சோ நீங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா லைக் கிராஃப்ட் டிப்ளமோ அண்ட் பிஎஸ்சி இந்த கோர்சஸ் நீங்க முடிச்சிருந்தீங்கன்னா யூ ஆர் எலிஜிபிள் டு அப்ளை டு லைன். அண்ட் செகண்ட் பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். சோ நீங்க ஒரு ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட்ல இல்ல ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரெசார்ட்ல மினிமம் 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தா போதும். தேர்ட் பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட். சோ நீங்க பாஸ்போர்ட் எடுத்துக்கணும், அது ரொம்பவே முக்கியமான விஷயம். சோ ஃபோர்த் நம்ம பார்க்க போறதுதான் பெஸ்ட் கம்பெனி. சோ நீங்க பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் தேடி போற அந்த இடம் ஏஜென்சி. சோ அந்த ஏஜென்சி நீங்க தேடி போகும்போது அவங்க கிட்ட நிறைய கம்பெனி ஜாப் வேகன்சி கொடுத்துருப்பாங்க. சோ அப்படி கொடுத்துருக்கும் போது நீங்க பெஸ்ட் கம்பெனியை தேடி போறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சோ பெஸ்ட் கம்பெனில நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வாங்குற சம்பளமும் ஹைட் பெய்ட் சேலரியா இருக்கும். அண்ட் உங்களுடைய நாலேஜ் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவே வளர்த்துக்க முடியும். சோ அந்த மாதிரி பெஸ்ட் கம்பெனி என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சீபோன். ஸோ அந்த சீபோன் தான் ஹைட் பே கொடுக்குறாங்க. அண்ட் உங்களுடைய நாலேஜும் இந்த சீபோன் கம்பெனில நீங்க நல்லாவே இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இது பேஸ்ட் ஆன் யூஎஸ் கம்பெனி. அடுத்து பாத்தீங்கன்னா விர்ஜின் வயாஜ். ஸோ விர்ஜின் வயாஜும் பாத்தீங்கன்னா இப்பதான் 2019ல தான் வந்து அந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டது. பட் இந்த கொரோனா வைரஸ்னால அவங்க பில்ட் பண்ண ஷிப்பும் இன்னும் சேலிங் பண்ண ஆரம்பிக்கல. ஸோ இந்த விர்ஜின் வயாஜ் வந்து ஒரு சூப்பரான கம்பெனி, ஹைட் பே கம்பெனி. இதுவும் யூஎஸ் பேஸ் கம்பெனி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓஷியானியா இருக்கு, அண்ட் வைக்கிங் க்ரூசஸ், கியூனார்ட் இருக்கு, அண்ட் இன்னும் டிஃப்ரெண்ட் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஹைட் பே கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணினாலும் உங்களுக்கு நாலேஜ்ன்றது வேற லெவலில் நீங்கள் கெயின் பண்ணிக்க முடியும். அண்ட் அந்த சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு சர்டிஃபிகேட்டாக இருக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது தான் பொசிஷன். ஸோ ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு போறீங்க. லைக் நீங்க ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை கையில வச்சுக்கிட்டு நீங்க பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு ட்ரை பண்ணி போறீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ண போற அந்த பொசிஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா யூட்டிலிட்டி ஹவுஸ் கீப்பிங். இந்த யூட்டிலிட்டி ஹவுஸ் கீப்பிங்கோட ஜாப் என்னென்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா க்ரூ ஏரியா, ஸோ பப்ளிக் ஏரியான்னு சொல்லுவோம், காமன் ஏரியா, நிறைய பேர் வந்து அந்த வேலை தான் போயிட்டு வருவாங்க. ஸோ அது வந்து I-95 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த க்ரூ ஏரியாவை வந்து நீங்கள் கிளீன் பண்ணணும். லைக் ப்ரஷ் அண்ட் வைப்பர், ஃப்ளோர் கிளீனிங்கு, மாப் போடுறது. காலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நீட் அண்ட் கிளீனாக இருக்கணும். ஏன்னா GM அண்ட் இருக்கிற எல்லா மேனேஜரும் அந்த வேலை தான் போகிறது வர்றதுல இருக்கும். அதனால அந்த ஏரியா வந்து எப்போவுமே நீட்டாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரூ யூஸ் பண்ணுற டாய்லெட்டு இந்த யூட்டிலிட்டி ஹவுஸ் கீப்பர் தான் கிளீன் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேயிங் ஏரியா, ஸோ க்ரூ கேமிங் ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ அந்த கேமிங் ஏரியாவில் நீங்கள் தான் வந்து கிளீன் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட், ஸோ க்ரூ லிஃப்ட் இருந்ததுன்னா அதை நீங்கள் தான் கிளீன் பண்ணணும். அப்புறம் கெஸ்ட் லிஃப்ட் இருக்கிறது, அண்ட் கெஸ்ட் ஸ்டேர் கேஸ் அண்ட் க்ரூ ஸ்டேர் கேஸ், இந்த மாதிரி காமன் ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூட்டிலிட்டி ஹவுஸ் கீப்பர் தான் கிளீன் பண்ணுவோம். யூட்டிலிட்டி ஹவுஸ் கீப்பிங் அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரூ கேபின் ஸ்டீவர்ட் இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் கேபின் ஸ்டீவர்ட், அசிஸ்டன்ட் சீஃப் ஹவுஸ் கீப்பர், கடைசியா பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் ஹவுஸ் கீப்பிங் மேனேஜர். ஸோ இந்த பொசிஷன் தான் பாத்தீங்கன்னா பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல இருக்கும். பட் நம்மளுடைய சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட் கம்பெனில டிஃப்ரெண்ட் பொசிஷன் இருக்கு. பட் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இந்த பொசிஷன் தான் எல்லா கம்பெனிலுமே வச்சிருப்பாங்க. ஆனா சேலரி தான் பாத்தீங்கன்னா எல்லா கம்பெனிலுமே டிஃப்ரெண்ட் ஆகும். பட் நான் சேலரியை பத்தி உங்ககிட்ட அடுத்து அதை தான் சொல்ல போறேன். ஸோ சேலரி பாத்தீங்கன்னா பேசிக்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ நீங்க யூட்டிலிட்டி ஹவுஸ் கீப்பிங்கா ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து $650 இருந்து $1000 வரைக்கும் கொடுக்குறாங்க.
டிஃப்ரெண்ட் கம்பெனில. ஸோ நீங்க வந்து ஜாயின் பண்ண போற அந்த கம்பெனி தான் ரொம்பவே முக்கியம். ஸோ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சிபோன், வெர்ஜின் வயாஜ் அண்ட் ஓஷியானியா இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு $800 இருந்து ஆரம்பிக்கிறாங்க. பட் நிறைய கம்பெனி வந்து $650 இருந்தும் அவங்களுடைய சேலரி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேபின் ஸ்டீவர்ட், ஸோ crew cabin steward இருக்காங்க and guest cabin steward இருக்காங்க. சோ நீங்க crew cabin steward அப்படினு பாத்தீங்கன்னா உங்களுக்கு salary வந்து $850 ல இருந்து $1200 வரைக்கும் டிஃபரண்ட் கம்பெனில கொடுக்குறாங்க. பட் guest cabin steward பாத்தீங்கன்னா salary வந்து உங்களுக்கு லைக் $850 ல இருந்து $1200 வரைக்கும் இருக்கும். ஆனா நீங்க சைட்ல வாங்குற டிப்ஸ் தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான விஷயம். சோ கெஸ்ட் கேபின் ஸ்டீவர்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிப்ஸ் வருது பாத்தீங்கன்னா ரொம்ப நிறையவே வரும். சோ நீங்க ஒரு $1200 வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு $3000 பர் மந்த் நீங்க ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். சோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க ஏஜென்சி கிட்ட போறதுக்கு முன்னாடி எந்த கம்பெனி பெஸ்ட் கம்பெனி, சேலரி எல்லாம் எப்படி இருக்கு, பொசிஷன் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுட்டு போறதுதான் ஒரு ஸ்மார்ட்டான ஒரு வே அப்படின்னு சொல்ல முடியும். சோ இப்போ நம்ம பார்க்க போறதுதான் ஏஜென்சி. சோ இந்தியால வந்து பாத்தீங்கன்னா ஏஜென்சி நிறைய இருக்கு. மும்பைல பாத்தீங்கன்னா ஹெட் குவார்டர்ஸ் சொல்லலாம், அங்கதான் நிறைய ஏஜென்சி இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா 1-2 தான் இருக்கு. சோ நம்ம முக்கியமான ஏஜென்சி, ஃபேக் இல்லாத ஏஜென்சி என்னன்னு கேட்டீங்கன்னா காமாஷி இருக்கு, அண்ட் இண்டஸ் இருக்கு, ஏர்போன் இருக்கு, ஹெரின் இன்டர்நேஷனல் இருக்கு, அண்ட் ரோகி குளோபல் கன்சல்டன்சி அப்படின்ற ஒரு ஏஜென்சி இருக்கு. சோ இந்த ஏஜென்சி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஜென்யூன் ஏஜென்சி. சோ நீங்க பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா நீங்க செலவு பண்ண போற அந்த மணி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட். சோ அந்த டாக்குமெண்ட்டை பத்தி நான் உங்ககிட்ட அடுத்தடுத்து பேச போறேன். சோ இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் உங்களுடைய மணியை செலவு பண்ண வேண்டிய விதம் ஒருமே தவிர நீங்க வேற எதுக்குமே உங்களுடைய காசை நீங்க செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வேற என்னென்ன அப்படின்னா ஃபிளைட் சார்ஜுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அண்ட் ஒரு சில கம்பெனிலாம் பாத்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 50,000 ஒரு 75,000 நீங்க பே பண்ணிட்டு போங்க. நீங்க ஷிப்ல ஜாயின் பண்ண உடனே we will put you in your account அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதனால கேக்குறாங்கன்னா நீங்க யூஎஸ்ல ஜம்ப் பண்ணிடுவீங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால. மேபி நீங்க யூஎஸ்ல ஜாயின் பண்றீங்கன்னா இந்த மாதிரி மணி வந்து டெபாசிட் பண்ணிட்டு உங்களை போக சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க முடியாதுன்னு சொல்றதே பெஸ்ட். சோ ஒரு சில பேர் வேற வழி இல்லாம அந்த அமௌண்ட்டை கட்டிடுவாங்க. ஆனா நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்க, இல்ல நான் பண்ண மாட்டேன், நான் திரும்பி வருவேன், நான் ஷிப்ல தான் ஒர்க் பண்ண போறேன் அப்படின்ற விஷயத்தை நீங்க சொன்னாலே போதும். அண்ட் நீங்க அந்த மணியை பே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ட் ஒரு சில இன்ஸ்டிடியூட், நம்ம இப்போ வந்து சென்னையில ஒரு சில இன்ஸ்டிடியூட்லாம் வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா சேஃப்டி கோர்ஸ், இந்த USPH கோர்ஸ் சர்டிபிகேட் நீங்க பண்ணணும். சோ அதுக்கு வந்து இந்த அமௌண்ட் கொடுங்க அப்படின்லாம் கேக்குறாங்க. பட் அதெல்லாம் பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்லாம் தேவையே கிடையாதுங்க. நீங்க பண்ண போற கோர்ஸ் என்னென்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட அடுத்து பேச போறேன். என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும். சோ இங்கிலீஷ் நாலேஜ். சோ இங்கிலீஷ் நீங்க பேச தெரிஞ்சுக்கணும், அண்ட் இன்னொருத்தவங்க பேசுறதை நீங்க புரிஞ்சுக்கணும். சோ இதெல்லாம் ரொம்பவே இம்பார்ட்டன்டான விஷயம். ஏன்னா நீங்க இப்போ ஏஜென்ட் கிட்ட இன்டர்வியூ போறீங்கன்னா அங்க இங்கிலீஷ்ல பேசுவாங்க, உங்களை பேச சொல்லுவாங்க. உங்களுக்கு விசா இன்டர்வியூலயும் இங்கிலீஷ்ன்றது ரொம்பவே மஸ்ட். இதெல்லாம் விட நீங்க பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கிலீஷ் தான் வந்து காமன் லாங்குவேஜ். சோ நீங்க ஒர்க் பண்ண போற கம்பெனில இந்தியன் ஒர்க் பண்ணுவாங்க, ஜமைக்கா ஒர்க் பண்ணுவாங்க, இட்டாலி, US அண்ட் செர்பியன், பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியன், மியான்மர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 டிஃப்ரெண்ட் நேஷனாலிட்டிஸ் உங்க கூட ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இங்கிலீஷ்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதனால நீங்க பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு போறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் நீங்க கத்துக்கிட்டு போங்க. அண்ட் அது ரொம்பவே முக்கியமான விஷயம். நான் ஜாயின் பண்ணும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா என்னுடைய ஏஜென்சி மேனேஜர் என்ன சொன்னாரு, நீ போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்போக்கன் கிளாஸ் போயிட்டு வாப்பா, நல்லா இங்கிலீஷ்லாம் கத்துக்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் உனக்கு இன்டர்வியூ எடுக்கிறேன் அப்படின்னு நான் அனுப்பிச்சு விட்டாரு. ஸோ நானும் வெளியில போயிட்டு ஒரு 3 மாசம் 4 மாசம் நான் வந்து இந்த இங்கிலீஷ் கிளாஸ் போனேன். ஸோ இந்த டைம்ல நான் அதை பதிவு பண்ணிக்க விரும்புறேன். ஸோ இங்கிலீஷ்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்க ஒரு ஏஜென்சியை தேடி கண்டுபிடிச்சு போயிட்டீங்க. ஸோ அந்த ஏஜென்சியில பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு இன்டர்வியூ எடுப்பாங்க. அந்த இன்டர்வியூல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்தது கிளைண்ட். ஸோ நீங்க எந்த கம்பெனில செலக்ட் ஆனீங்களோ கம்பெனில இருந்து ஒரு கிளைண்ட் உங்களை இன்டர்வியூ எடுப்பாரு. ஸோ அதுல நீங்க பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா இந்த இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சதுங்க. இதுக்கப்புறம் தான் டாக்குமெண்ட்.
ஸோ நீங்க இந்த இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் உங்களை வந்து மெடிக்கல் எடுக்க சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு 15,000 ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிடிசி, இந்தியன் சிடிசி, அதுக்கு வந்து நீங்களே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு 700 ரூபாய் ஆகும். இல்ல கம்பெனி கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு 15,000 கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க யூஎஸ்ல ஜாயின் பண்றீங்கன்னா C1D விசா எடுக்கணும். இல்ல நீங்க யூரோப்ல ஜாயின் பண்றீங்கன்னா ஷெங்கன் விசா எடுக்கணும். எனிவே நீங்க C1D விசா, இந்த யூஎஸ் விசா அப்படின்றது கம்பல்சரி நீங்க வச்சிருந்தாதான் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 5 to 6 மந்த் கழிச்சு யூஎஸ் போனாலும் அந்த C1D விசா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா உங்களை வந்து சீக்கிரமாவே வெக்கேஷன் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. சோ இந்த C1D விசா அண்ட் ஷெங்கன் விசா எடுத்ததுக்கு அப்புறம் yellow fever வேக்சினேஷன் எடுக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமானது STCW கோர்ஸ். ஸோ இந்த STCW கோர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 23,000 ரூபாய் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம சென்னையில் ஒரு 3 நாள் இன்ஸ்டிடியூட் இருக்கு, நீங்க அங்க போயிட்டு அந்த STCW கோர்ஸ் முடிக்கலாம். இப்போ பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு போகணும்னா இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்க கையில வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமானது பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா முக்கியமானது ஒர்க்கிங் ஹவர்ஸ். ஸோ ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்ல 2 டே இருக்கு. என்னென்ன அப்படின்னா சி டே அண்ட் போர்ட் டே. ஸோ சி டே என்ன அப்படின்னா எந்த கண்ட்ரிலையுமே கப்பல் நிக்கல, அதாவது இப்போ கண்ட்ரிக்கு போறதுக்கு 2 நாள் ஆகும் அப்படின்னா அந்த 2 நாளும் வந்து ஷிப்பு சீல தான் டிராவல் பண்ணும். அது வந்து சி டே அப்படின்னு சொல்லுவோம். போர்ட் டே என்ன அப்படின்னா எந்த கண்ட்ரில அன்னைக்கு நிக்குதோ தட்ஸ் கால்ட் போர்ட் டே. ஸோ இந்த போர்ட் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். சி டேல வந்து உங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். ஸோ அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 ஹவர்ஸ் நீங்க ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன். ஸோ ப்ரொமோஷன்ல வந்து நீங்க as a யூட்டிலிட்டி ஹவுஸ் கீப்பரா ஜாயின் பண்றீங்க அப்படின்னா நீங்க அடுத்தது ப்ரொமோட் ஆகுற அந்த பொசிஷன் வந்து கேபின் ஸ்டீவ். ஸோ நீங்கள் அடுத்து ப்ரொமோட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 to 2 கான்ட்ராக்டில் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு, உங்களோட டெடிகேஷன் அண்ட் டீம் ஒர்க்கு இதெல்லாம் பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பிக்கப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், மிங்கிள் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அப்படின்னா நீங்கள் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் கான்ட்ராக்ட் ஆகலாம். ஸோ நிறைய பேர் அப்படி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதாங்க நம்ம ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ல நீங்க யாராவது பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு ஜாயின் பண்ண போறீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் இந்த வே தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேசஞ்சர் க்ரூஸ் ஷிப்புக்கு ட்ரை பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முக்கியமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் வரும் அதுல ஆல் கொடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். ஸோ உங்களை வேற ஒரு வீடியோவை பார்க்குறேன். அன்டில் ராஜு.